Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சத்தான சுவையான பொரி அரிசி உருண்டை சுவையா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த பொரி அரிசி உருண்டை ரெசிபி பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவர்கள் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சத்தான சுவையான பொரி அரிசி உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேன். அரிசியை 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நான் சாதம் வடிக்கிற அரிசி தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அரிசியில் வேணாலும் இந்த உருண்டையை செய்யலாம். ரேஷன் அரிசியில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சுவையும் அதிகமாக இருக்கும், சத்தும் ரொம்ப நிறைய கிடைக்கும். இப்போ அரிசி வறுபட்டதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் 1/4 மூடி தேங்காய் துருவல் சேர்த்து இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு எடுத்துக்கலாம். தேங்காவை நம்ம வதக்கிட்டு செய்யும் போது இந்த அரிசி உருண்டை இப்போ ஈவினிங் டைமில் செஞ்சுன்னா மறுநாள் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டு போகாது. அதனால் தேங்காவை வறுக்கணும். இப்போ வறுத்த தேங்காவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரிசி நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து இதில் 2 ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்து நம்ம ரவை பதத்துக்கு இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். குட்டி குட்டி ரவை இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ அரைச்சிட்டு வந்த அரிசி இருக்கட்டும். இப்போ நம்ம கடாயில் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம 1 டம்ளர் அரிசி எடுத்தோம் பார்த்திங்களா, அதே அளவில் 1 டம்ளர் வெல்லம் இது போல் பொடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. 1 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் வெல்லம், 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் தண்ணி 3 டம்ளர் சேர்த்துக்குங்க. வெல்லம் நமக்கு பாகு பதெல்லாம் வரணும் அவசியம் கிடையாதுங்க. வெல்லம் ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ நமக்கு வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம கல் மண் தூசிலாம் இருக்கும், இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபில்ட்ரு பண்ணி அதே கடாயை சுத்தம் பண்ணிவிட்டு அதே கடாயில் இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ண வெள்ளை கரைசலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து வெள்ளை கரைசலை கொதிக்க விடலாம். இப்போ சலசலன்னு வெள்ளை கரைசல் கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் அடுப்பை சிம் படுத்திட்டு நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவை சேர்த்துக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. கட்டிப்படும், ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ண அந்த கட்டிலாம் உடஞ்சிருங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட்லேயே நல்லா கட்டிலாம் உடஞ்சி நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா இந்த உருண்டை பதத்துக்கு சுருண்டு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்ச தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ நெய்யில் வறுத்துட்டு இந்த அரிசி உருண்டையில் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக வாசமாக இருக்கும். அரிசி உருண்டைன்னா இந்த மெத்தடில் தான் செய்வாங்க அந்த காலத்துலலாம். அதனால் அதே மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய அரிசி உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுக்கலாம். இது மிதமான சூட்டில் இருக்கும்போதே கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும். அந்த டைமில் நம்ம அரிசி உருண்டைகள் நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அதே சைஸுக்கு உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் மீடியம் சைஸில் உருண்டைகளை உருட்டி எடுத்துருக்கேன். மேலே கொஞ்சமாக டெக்கரேஷனுக்கு தேங்காய் துருவல் தூவி இருக்கேன். நல்லா சாஃப்டான அரிசி உருண்டையை ஈவினிங் டைமில் டக்குன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இந்த அரிசி உருண்டையை செய்து கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.